எல்லா புகழும் இறைவனுக்கே. வெல்கம் டு மை சேனல் தோப்புத்துறை தோழி. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு புதுவிதமான டேஸ்டியான ரெசிபியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மட்டன் லெக் பீஸை வச்சு அதை அப்படியே ஸ்டீம் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு ரோஸ்ட் பண்ண போகிறோங்க. சொல்லும்போதே சாப்பிடணும் போல் இருக்கா? வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. தயிர் 100 ml, மல்லித்தலை ஒரு கைப்பிடி அளவு, தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், லெமன் அரை மூடி எடுத்திருக்கேன், அதை ஜூஸாக பிழிஞ்சு வச்சுக்கோங்க. கசூரி மெத்தி 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், சால்ட்டு தேவைக்கேற்ப. இப்போ நான் லெக் பீஸை எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சுத்தமாக அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த பொருட்களையெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். மல்லித்தலை, தயிரையும் சேர்த்துக்கோங்க, லெமன் ஜூஸ், மஞ்சத்தூள், மல்லித்தூள், சால்ட்டு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க, கசூரி மேத்தி, தனி மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது. இது நம்ம எல்லாத்தையும் அரைச்சி ஒன்றா ஒரு கிளாஸ் பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த லெக் பீஸை இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் அதில் மசாலா சேர்ந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே நம்ம மசாலாவை நல்லா சேர்த்து ஊற வச்சு வைக்கணுங்க. 2 பக்கமும் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கணும். இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை உள்ளுக்க நல்லா கலந்து விடுங்க. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் படும்படி கலந்துக்கங்க. 2 பக்கமும் ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க. மசாலா ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ஒரு 12 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இதே மாதிரி கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நான் 12 மணி நேரத்துக்கு பிறகு எடுத்து காட்டுறேன். ஃபுல்லாக கவர் எடுத்துட்டு நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சுருங்க. இப்போ நான் விறகடுப்பில் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை அவிச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு 1 லிட்டர் போல் அந்த பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே இதே மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நான் அந்த பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணுறேங்க. அது மேலே தான் நம்ம அந்த மட்டனை வைக்க போகிறோம். பாருங்கள், இதே மாதிரி இருக்கணும். அந்த பாத்திரத்துக்குள்ளே ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி இருக்கணுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ இடையிலையும் திறந்து பார்த்துக்கணும் வெந்திருக்கான்னு. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை திறந்து பார்த்து திருப்பி வச்சுக்கோங்க. இப்போ சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா வெந்த பிறகு தாங்க நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்க்கணும். ஏன்னா நம்ம அவிக்கிறதுனால அதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிட்டோன்னா நல்லா இருக்குங்க. இதே மாதிரி முன்பக்கமும் பின்பக்கமும் தனி மிளகாய் தூளும் சால்ட்டும் சேர்த்துக்கங்க. அப்போ தான் நீங்கள் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம அடுத்ததாக நெருப்பு ரெடி பண்ணிக்கலாம். நான் இதை ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருக்கேங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 1700. நம்ம இதில் தான் செய்ய போகிறோம். இதில் நம்ம இப்போது சார்கோலை சேர்த்து நம்ம நெருப்பு உண்டு பண்ணிக்கலாம். பாருங்கள், சேர்த்துட்டேன். இப்போ நம்ம இதில் நெருப்பு உண்டு பண்ணிக்கலாம். நல்லா எரியணுங்க. ஃபுல்லாக நெருப்பு மட்டும்தான் இருக்கணும். நம்ம சுடும்போது அது எரியக்கூடாது. இப்போது நம்ம வேக வச்சுருந்ததை பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக வெந்து ரெடியாகி வந்திருக்கு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எடுக்கும் போதே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம இப்போது ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நெருப்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதில் அதை வச்சிடுங்க. இது ஒரு அரேபியன் டிஷ்ஷுங்க. நம்ம அதே மாதிரி தான் மசாலா சேர்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக அது மேலே பட்டர் சேர்த்துக்கங்க. இதையும் திருப்பி போட்டு நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கங்க. இந்த பக்கமும் பட்டர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. நீங்களும் வீட்டில் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.